துணிச்சலான தமிழ தோட தட்டிட்டு வந்து நிக்கிற தமிழ ஒன்னா மாறி தோட நடிக்கிற நூலறிவு படைத்தவன் ஒன்னும் பண்ண நீ விளையாடுவே நான் இறைவனோட அருள் பெற்றவன் நீ எல்லாம் நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவரோட காரணியை கடில் படைக்கிறவன் நான் ஆண்டவனுக்கு மட்டுமே பயப்படுறவன் சேலஞ்சா பேசுறேன் Suppers and uppers and dippers. One stage they play. Suppers and uppers and dippers. One stage they play. Suppers and uppers and dippers. One stage they play. Suppers and uppers and dippers. நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவரோட காரணியை கடில் படைக்கிறவன் நான் ஆண்டவனுக்கு மட்டுமே பயப்படுறவன் சேலஞ்சா பேசுறேன் நீ வந்து அதிமுக கூட்டணியில டெஸ்க்ல எழுதி நீ டெஸ்க் ஒர்க் பண்ற விஜயகாந்துக்கு ஜாதா அடிக்கிற ஏன் தமிழ இல்ல நீதான் இந்த தமிழ நீ என்ன கொம்பு நீ என்ன கவர் ஸ்டோரி எவ்வளவு கவர் வாங்குற எதுக்கு கவர் ஸ்டோரி பத்திரிகையாளர் வருது நானும் பத்திரிகை நடத்துறேன் என் சூழ்நிலை காரணமா நான் திமுகவின் ஆளுங்கட்சியில கொள்கை பரப்பு செயலாளர் பத்திரிகை நடத்த முடியாம நிறுத்துறேன் திரும்ப என்ன எழுதுகோல பிடிக்க வைக்காத முடிச்சா பத்தி எரியும் அப்பத்தான் என்ன பத்தி உனக்கு புரியும் One stage they play, suppers and uppers and dippers. One